எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லோரும் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த சதர்ன் ரயில்வேலேருந்து ITI முடித்தவங்க இல்லை ஃப்ரெஷராக இருக்கிறவங்க இந்த அப்ரெண்டிஸ் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து August 25 ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5 மணிக்குள்ளே September 25 அதுதான் உங்களோட கட் ஆஃப் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். லாஸ்ட் டைம் ரஷ் பண்ணாதீங்க. ஓகே, இந்த அப்ரெண்டிஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு என்ன பெனிஃபிட், என்ன யூஸ் இருக்குது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த பெனிஃபிட்டுக்காக தான் நிறைய பேர் இந்த அப்ரெண்டிஸ் எப்படா வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம பசங்க. ஸோ ஃபஸ்ட்டு முக்கியமானது 3 விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் டி, அதாவது ரயில்வேல வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டி வேகன்சி போடுவாங்க. இது வந்து ஒரு 10th குவாலிஃபிகேஷன் வேகன்சி. ஸோ இது மூலமாக ரயில்வேல உங்களால் உள்ளே வர முடியும். இந்த குரூப் டி நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு ஒரு 100 வேக்கன்சி எனக்கு சதர்ன் ரயில்வேல கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட 20% ஆஃப் வேக்கன்சி இந்த அப்ரெண்டிஸ் முடித்தவங்க எலிஜிபிலிட்டி ஆவாங்க. ஸோ கிட்டத்தட்ட 20 வேக்கன்சி நீங்கள் ITI முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக அப்ரெண்டிஸ் பண்ணவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேக்கன்சி இருக்குது ஸ்பெசிஃபிக்காக. செகண்ட் திங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குரூப் டி இந்த மூலமாக எக்ஸாம் எழுதுகிறவங்க அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு கட் ஆஃப் செட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கட் ஆஃப் கிளியர் பண்ணால் தான் அந்த எக்ஸாம் பாஸ் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த கட் ஆஃப் வந்து நீங்கள் அவங்கள விட கம்மி மார்க் எடுத்தாலே உங்களுக்கு இந்த கட் ஆஃப் கிளியர் ஆகும். காரணம் என்னென்னா, நீங்கள் NCVT இல்லை SCVT இந்த சர்டிஃபிகேஷன் வச்சு அப்ரெண்டிஸ் முடிப்பீங்க. அந்த அப்ரெண்டிஸ் முடியும் போது ஒரு எக்ஸாம் எழுதுவீங்க. ஸோ அந்த எக்ஸாம் மார்க்கை அக்ரிகேட் பண்ணி உங்களுக்கு இதில் என்ன பண்ணுவாங்க, கன்செஷன் மார்க்காக கொடுத்து, கிரேஸ் மார்க்காக கொடுத்து உங்களோட கட் ஆஃபை கம்மி பண்ணி வைப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் மற்றவங்க எடுக்கிற மார்க்கை விட கம்மியான கட் ஆஃப் எடுத்தாலும் இந்த குரூப் டி உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸோ இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நடந்த குரூப் டியாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே எக்ஸாம் நல்லா பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 85 மார்க்ஸ் எடுத்திருப்பாங்க, இல்லை 75 மார்க்ஸ் எடுத்திருப்பாங்க, நல்லா கட் ஆஃப் கிளியர் பண்ணியிருப்பாங்க. பட் ஃபிசிக்கல்லாம் அவங்க ஃபெயில் ஆகியிருந்திருப்பாங்க. ஸோ ஃபிசிக்கல்ன்றது கண்டிப்பாக மஸ்ட்டு. ஃபிசிக்கலில் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் ஆகணும். பட் இதே நான் ரயில்வேல அப்ரெண்டிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஃபிசிக்கல் ரன்னிங் எக்ஸாமினேஷனும் கிடையாது. அதாவது PETன்னு சொல்லுவாங்க, ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் ட்ரைனிங்கிறது உங்களுக்கு முழுக்க எக்ஸெப்ஷன் கொடுத்துருவாங்க. அதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணினாலே போதும். ஈவன் கட் ஆஃப் உங்களுக்கு கம்மியாக ஓரளவு எடுத்தீங்கனாலே போதும். உங்களால் குரூப் டியில் அந்த உங்களுக்குள்ள வேக்கன்சியில் தாராளமாக ரயில்வேல உங்களால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ரயில்வே ஜாப் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இல்லை சதர்ன் ரயில்வே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு, கேரளா, அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி இருக்கட்டும், இதுக்கப்புறம் யூனியன் டெரிட்டரி, அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு, இவங்க மட்டும்தான் ஸ்பெசிஃபிக்காக அப்ளை பண்ண முடியும், முழுக்க அப்ளை பண்ண முடியும். அதாவது இந்த அப்ரெண்டிஸ்க்கு இவங்க மட்டும்தான் முழுக்க உரிமையானவர்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை தவிர ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 டிஸ்ட்ரிக்கும், கர்நாடகாவில் ஒரே ஒரு டிஸ்ட்ரிக் மட்டும் எலிஜிபிலிட்டி இருக்குது. அதனால் நம்ம பசங்க எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ நம்மளுக்கான வேக்கன்சிஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு தான் கிடைக்கும். இதில் என்னென்னா, ஃப்ரெஷர் கேட்டகரின்றது வேக்கன்சி ஓரளவு கம்மியாக தான் போட்டிருக்காங்க. பட் ITI கேட்டகரின்றது கிட்டத்தட்ட 6 டிவிஷன்லேருந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளுக்கு அப்புறம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 6 டிவிஷன்லேருந்து மதுரையிலேருந்து போட்டிருக்காங்க, திருச்சி, பாலக்காடு, திருவனந்தபுரம், சென்னை, எல்லா டிவிஷனில், சேலம் டிவிஷன், எல்லா டிவிஷன்லேருந்து போட்டிருக்காங்க. இதை தவிர ஒர்க்ஷாப்லேருந்து போட்டிருக்காங்க. ஸோ இவ்வளோ வேக்கன்சி, இவ்வளவு அந்த கோப்பான்ற நிறைய கோர்சஸ் வந்து உங்களுக்கு மதுரை டிவிஷனாக இருக்கட்டும், உங்கள் நேட்டிவ் டிவிஷன்லேயே உங்களுக்கு அப்ரெண்டிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ அதனால் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ITI கேட்டகரி உள்ளவங்களுக்கு நிறையா ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க, நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. முடிஞ்சளவு ITI முடித்த பசங்க ஜஸ்ட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெஷர் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா கேரேஜ் அண்ட் வேகன் பெரம்பூர், அதுக்கப்புறம் SNT சிக்னல் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் ஒர்க் ஷாப் வந்து போதனூர், கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஹாஸ்பிட்டல் பெரம்பூர். ஸோ இந்த 3 இதில் மட்டும்தான் ஃப்ரெஷர் கேட்டகரி அப்ளை பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபிட்டர், வெல்டர், பெயிண்டர், அதே மாதிரி ஃபிட்டர், அதே மாதிரி MLTன்றுவாங்க, மெடிக்கல் ரிலேட்டட், ரேடியாலஜி, பேத்தாலஜி, கார்டியாலஜி. ஸோ இதுக்கான ஒரு வேக்கன்சியும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெஷர் கேட்டகரியோட எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஃபிட்டர், பெயிண்டர், வெல்டர் இது அப்ளை பண்ணணும் அப்படின்னா மினிமம் உங்களுக்கு 10th நீங்கள் 50% மார்க் கண்டிப்பாக எடுத்திருக்கணும். ஆர் ஈக்குவலண்ட்டாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி மெடிக்கல் லேபரேட்டரி டெக்னீஷியனில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் கண்டிப்பாக நீங்கள் 12th முடிச்சிருக்கணும். அதில் 50% மார்க் எடுத்திருக்கணும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி நீங்கள் முடிச்சிருந்தா ஆர் ஈக்குவலண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி இருப்பீங்க. நான் ITI ஆல்ரெடி நான் ITI கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். பர்டிகுலர் ட்ரேடில் ஃபிட்டர்,
இது வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக், மோட்டார் வெஹிக்கிள், அப்புறம் டீசல் மெக்கானிக், கார்பெண்டர், பெயிண்டர். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 10th மினிமம் 50% மார்க் எடுத்திருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஐடிஐ கோர்ஸ் வந்து என்சிவிடியாக இருக்கலாம், இல்லை எஸ்சிவிடியாக இருக்கலாம், எதையாவது ஒரு உங்களோட பர்டிகுலர் ட்ரேடில் நீங்கள் முடிச்சிருக்கணும். ஸோ இதே மாதிரி தான் உங்களுக்கு எலக்ட்ரிஷியனாக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் மெக்கானிக்காக இருக்கட்டும், ஸோ இது எல்லாத்துக்குமே 10th கொடுத்துருக்காங்க. சிலது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோகிராஃபருக்கு, செக்ரட்டரியேட் அசிஸ்டன்ட் அண்ட் ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா +2 நீங்கள் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். இதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ பெர்சன்டேஜ்ன்றது மென்ஷன் பண்ணலாம். சரி, நான் இவ்வளோ பெர்சன்டேஜ் கண்டிப்பாக எடுத்து ஆகணுமா 10th அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ்சி எஸ்டி பர்சன் வித் டிசேபிலிட்டி கேண்டிடேட்டுக்கு வந்து மினிமம் 50% மார்க் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ % மார்க் எடுத்தாலும் உங்களால் ஒரு ஃப்ரெஷராகவோ இல்லை எக்ஸ்ஐடிஐயாவோ தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி கோப்பா கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி சிஸ்டம் மெயின்டெனன்ஸ்ன்றது கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 10th உங்களுக்கு மினிமம் 50% மார்க் இருக்கணும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்சிவிடி, எஸ்சிவிடி கோர்ஸ் நீங்கள் ரெஸ்பெக்டிவ் ட்ரேடில் முடிச்சிருக்கணுன்றதை கொடுத்துருக்காங்க. சரி, எங்கெங்கெல்லாம் வேக்கன்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை கிட்டத்தட்ட நிறையா டிவிஷன் நிறைய சொல்லுவாங்க, காமனாக ஷாப்புன்னு சொல்லுவாங்க, எல்லா இடத்துலையுமே கொடுத்துருக்காங்க. இப்போ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ஐடிஐ கேட்டகரி கேரேஜ் அண்ட் வேகன் பெரம்பூராக இருக்கட்டும், அங்கே அவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க. சென்னை டிவிஷனில் பர்டிகுலராக பர்சனல் பிரான்ச்சில் இந்த ப்ரோக்ராமிங் அசிஸ்டண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தவிர சென்ட்ரல் ஒர்க் ஷாப் பொன்மலையில் கொடுத்துருக்காங்க. ஸோ லோக்கல் ஒர்க் ஷாப் புறம்பூரில் கொடுத்துருக்காங்க. மதுரை டிவிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டர், வெல்டர், எலக்ட்ரீஷியன், அதுக்கப்புறம் கோப்பாக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க, 27 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ரயில்வே ஹாஸ்பிட்டல் பெரம்பூர் வேகன்சி கொடுத்துருக்காங்க. பாலக்காடு டிவிஷனில் பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 10 கேட்டகரி கொடுத்துருக்காங்க. சேலம் டிவிஷனில் பாருங்கள், அது ஒரு கிட்டத்தட்ட 9 கேட்டகரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒர்க் ஷாப் போதனூர் கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 கேட்டகரி. இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மெயினாக கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் ப்ரோக்ராமிங் அசிஸ்டன்ட் அப்படின்றவங்களுக்கு வந்து நிறையா ஒரு வேகன்சி அப்கமிங் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதை முடிஞ்ச அளவு அப்ளை பண்ணுங்கள். ஸோ திருவனந்தபுரம் டிவிஷனில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட சதன் ரயில்வேல உள்ள 6 டிவிஷன் ப்ளஸ் ஒர்க் ஷாப் இது எல்லாத்துலேயுமே வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பர்சன் வித் டிசேபிலிட்டி உமன் கேண்டிடேட்டுக்கு ஃபீஸ் கிடையாது. மற்ற கேண்டிடேட் எல்லாத்துக்குமே 100 ரூபா ஃபீஸ் பே பண்ணி ஆகணும். ஸோ ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 15 வயசு இருந்தாலே உங்களால் அப்ளை பண்ண முடியும். அதிகபட்ச வயசு 22/24 கொடுத்துருக்காங்க. அதாவது 22 வயசுன்றது ஃப்ரெஷருக்கு, 24 வயசுன்றது ஐடிஐ முடித்தவங்களுக்கு. இதில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு 24, எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 29, ஓபிசியாக இருந்தீங்கன்னா 27 வயசு வரையும் உங்களால் நார்மலாக எக்ஸ்ஐடிஐ முடித்தவங்களுக்கு அப்ளை பண்ண முடியும். நான் ஃப்ரெஷராக இருக்கேன் அப்படின்னா இந்த 22ஓட +3 சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஓபிசி ஆயிரும். 22ஓட +5 சேர்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் உங்களால் அப்ளை பண்ண முடியும். நான் பர்சன் வித் டிசேபிலிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன், எனக்கு வந்து 40% டிசேபிலிட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிஷ்னலாக 10 வருஷம் கொடுக்குறாங்க. அடிஷ்னலாக 10 வருஷம்னா 24 வருஷம்ன்றது ஜென்ரல் கேட்டகரி. இதை தவிர உங்களுக்கு ஓபிசினா ஒரு 3 வருஷம், இதை தவிர 10 வருஷம். ஸோ உங்களுக்கு 37 வயசு வரையும் உள்ளவங்க ஓபிசியாக இருந்தால் அப்ளை பண்ண முடியும். எஸ்சி எஸ்டி ஆனீங்கன்னா 39 வயசு வரையும் உங்களால் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும், பர்சன் வித் டிசேபிலிட்டிக்கு மட்டும். செக்ஷன் எதை பேஸ் பண்ணி எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃப்ரெஷர் கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற மெட்ரிகுலேஷன் மார்க்கை உங்களுக்கு 200 மார்க்காக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு மெரிட் லிஸ்ட் ரெடி பண்ணி அதுலேருந்து சூஸ் பண்ணுவாங்க. அடுத்து எக்ஸ்ஐடிஐ முடித்தவங்களுக்கும் உங்களோட 10th மார்க்கை உங்களுக்கு 100 மார்க்கை கன்வெர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஐடிஐ மார்க்கை உங்களுக்கு 100 மார்க்காக கன்வெர்ட் பண்ணுறாங்க. மொத்தம் 200 மார்க்கை வச்சு மெரிட் லிஸ்ட் ரெடி பண்ணி அதுலேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அதே மாதிரி மெடிக்கல் ரிலேட்டடாக முடித்தவங்களுக்கும் உங்களோட +2 மார்க் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியில் உங்களுக்கு +2 மார்க்கை 200 கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் உங்களோட மெரிட் லிஸ்ட் ரெடி பண்ணுவாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் அதை கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னொன்று முக்கியமாக வந்து இந்த ஸ்டைஃபண்ட் எல்லாம் அதில் கொடுத்துருக்காங்க, நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் தங்குறதுக்கான வசதியை வந்து நீங்கள் தான் பார்த்தாகணும். தங்குறதுக்கான எந்த ஒரு அகாமடேஷனும் ரயில்வேலேருந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதை நீங்கள் தான் பார்த்தாகணும். ஸோ உங்களோட மந்த்லி ஸ்டைஃபண்ட்ன்றது ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணிங்கன்னா 6000 இருக்கும். அதுக்கப்புறம் 1 வருஷம் ஆகும்போது உங்களுக்கு 10% உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா +2 முடிச்சிட்டிங்கன்னா 7000 இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 10% உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர்லேருந்து கூடும். எக்ஸ்ஐடிஐக்கும் 7000 இருக்கும். நெக்ஸ்ட் அடுத்த 1 வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 7700 ரூபான்றது உங்களுக்கு மந்த்லி வரும். ஸோ ஒரு மாதத்துக்கான ஒரு ஸ்டைஃபண்ட் கொடுப்பாங்க வித்தவுட் எந்த ஒரு அகாமடேஷன். இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அப்ளை பண்ணுங்கள். தேங்க்யூ.